ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது செலக்ஸ்டர் சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சண்டே ஒவ்வொரு வாரமும் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே தேங்க்ஸ். மேலும் இந்த மாதிரி பாராட்டுகளை பெறதுக்கு தொடர்ந்து பல வீடியோக்கள் ரெடியாகவே இருக்குது. இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாரம் நாம் நீல அழகின்னு சொல்லப்படுற கோர்விடே அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்த ப்ளூ ஜே பேர்ட் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிற இந்த பறவையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட பிறப்பிடம் தென் அமெரிக்கா. முதல்ல இதை கண்ணை பறிக்கிற இதோட தோற்றம் பற்றியும் அழகின் ரகசியம் மற்றும் இதோட உணவு பழக்கத்தை பற்றியும் தெரிஞ்சுப்போம். நீல அழகின்னு பேர் பெற்ற இது தலை முதல் கால் வர 22லேருந்து 30 சென்டிமீட்டர் நீளமாகவும் 70லேருந்து 100 கிராம் வெயிட்டும் இருக்கும். இது தன்னோட ரெக்கையை விரிக்கும் போது அதோடைய அளவு 34லேருந்து 43 சென்டிமீட்டர் வரை இருக்குமா. இதில் ப்ளூ ஜே பேர்ட்ஸ் எல்லாமே 92.4 கிராமில் வெயிட்டோடு இருக்கும். அதோட உணவே பெரும்பாலும் கடலைகள், தானியங்கள், தேன், இதில் இருக்கிற சத்துக்கள், புரோட்டீன்ஸ் தான் இதுங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குது. இது பெரும்பாலும் மிதமான பகுதிகளில் தான் உலாவுமா. இதோட தலையில் இளவரசிகளை மாதிரி கிரீடம் இயற்கையாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுங்களோட கிரீடமாக மட்டும் இல்லை, மனுஷங்களோட மொழி ஒரு கம்யூனிகேட்டராக எப்படி செயல்படுதோ அதே மாதிரி இதோட உணர்ச்சிகள், சிந்தனைகள், அன்பு, காதல் முதலியவற்றெல்லாம் வெளிப்படுத்த இந்த கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இனப்பெருக்க காலங்களில் பெண்கிட்ட தன்னோட மனநிலையை காண்பிக்க இதை பயன்படுத்தும் ஆயுதமாக யூஸ் பண்ணுதுங்க. எதிரிகள் கிட்ட சவால் விட்டு அச்சுறுத்துறதுக்கான ஆயுதமும் இதுதான். சில மனிதர்கள் கோபம் பட்டா அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சில மனிதர்களுக்கு கோபப்படுறவங்களே பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த பறவைகளுக்கும் கோபம் மற்ற எல்லா உணர்ச்சிகளும் இருக்குது. அதை வெளிப்படுத்த தான் இதுகளுக்கு இந்த மாதிரி ஒரு கிரீடங்கள் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ளூ ஜே பேர்ட்ஸ் எல்லாமே நீல நிறங்களில் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் நிறைய நிறங்களில் இருக்கும். அதோடைய உணவு பழக்கத்தை பொறுத்தும் அதோடைய இடநிலை மாற்றங்கள் பொறுத்தும் அது நிற வேறுபாடுகள் இருக்கும். குளிர் பிரதேசத்தில் இதுங்களை அதிகமாக பார்க்கலாம். ஏன்னா தன்னுடைய பாடி ஹீட்டை அது குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி இடங்களுக்கு போகுமா. அது மட்டும் இல்லை, இதுங்க கூடு கட்டி வாழ்கிறதுக்கான தகுதியான இடங்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சிட்டுக்குருவியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது தன்னுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் தனக்கு எல்லா வளங்களும் கிடைக்கிற ஒரு இடமா பார்த்து தனக்கு வேண்டப்பட்ட எல்லா பொருட்களையும் சேர்த்து அதை கூடாக உருவாக்கும் அப்படி சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். நிறைய விஷயங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த பறவைகளும். இதோடைய பெண்ணை இறந்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு சில பறவைகள் வேற ஒரு இனத்தை போய் தேட ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த பறவை அப்படி பண்ணாது. இது டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர் பேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரியான உருவ அமைப்பு இதுகளோட குட்டிகளுக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதோடைய நிற வேறுபாடுகளும் இருக்குது. அதனால் இதை ஒரு வளர்ச்சிக்கு அப்புறம் இதாலேயே தன்னுடைய குஞ்சுகளை பார்க்க முடியாமல் போயிடலாம். ஆனால் இது உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் இதோடைய வாழ்நாளை நல்லாவே செலவு பண்ணும், ஹாப்பியாக செலவு பண்ணும். இதுங்க மற்ற பறவைகளை போலவே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அது தன்னுடைய ஃபேமிலியை பிரிஞ்சு வேறு எங்கேயாவது போயிடும். அதோடைய குஞ்சுகள் எல்லாமே மற்ற பறவைகளோட கம்பேர் பண்ணும்போது இதுக்கு ஒரு சில விஷயங்களில் ஒத்து போகும். ஆனால் ஜோடி இருக்கிற வரைக்கும் இது வாழும். அதுக்கப்புறம் இது கொஞ்ச நாள் உயிரோடு இருந்துட்டு அதோடைய குஞ்சுகளை வளர்த்துட்டு அப்புறம் உடனே அந்த இடத்துல உயிரை விட்டுரும். அதே மாதிரி இதுகளுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா அதோடைய தலையில் இருக்கக்கூடிய கிரீடங்கள்லாம் சிலிர்க்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி தான் கோவத்தோடு இருக்கிற அந்த முகத்தை பாருங்கள். அதுக்கப்புறமா இதுக்கு உணவு தேடுறதுக்கு சிட்டி சைடு வரும். எப்பயாவது ரேராக தான் வரும். ஏன்னா பெரிய ப்ரிடேட்டர்ஸ்கிட்ட மாட்டிக்கக்கூடாதுன்னு இதுங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக கையாளும். இது மேலே இருக்கிற பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஒரு இலியூஷனை க்ரியேட் பண்ணி எல்லா அனிமல்ஸ்கிட்ட இருந்தும் எதிரிகள் மற்ற ஈகிள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய பேர்ட்ஸ்கிட்ட இருந்து இது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இதோடைய பேட்டர்ன்ஸை பயன்படுத்தி ஒரு இலியூஷன் க்ரியேட் பண்ணி அங்கேருந்து தப்பிக்கும். இதே மாதிரி தான் 2 ஜோடிகளுமே அப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான நீல அழகியை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு உயிரினத்தை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். கீப் சப்போர்ட்டிங், சப்ஸ்கிரைப் அவர் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.